வெல்கம் டு டோமி ஃபேஷன்ஸ். இப்போ வந்து நான் மறுபடியும் நைட்டி மெட்டீரியல்ஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்து பார்சல் வந்திருக்கு. இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லாமே வந்து காட்டன் மெட்டீரியல்ஸ் தான் போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் வந்து பத்திக் மெட்டீரியல்ஸும் போட்டிருக்கேன். பத்திக் கிளாத் வந்து உங்களுக்கு டாப் அடிக்கிறதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் காட்டன் கிளாத்து. அதனால் அது கொஞ்சம் போட்டு விட்ருக்கேன். எல்லாமே வந்து உங்களுக்கு பியூர் காட்டன் மெட்டீரியல்ஸ் தான். இதில் வந்து நம்ம சுடிதார் மாதிரி செட் பண்ணிக்கிற மாதிரி பீசஸ் வந்து நிறைய போட்டு விட்ருக்கேன். இப்போ வந்து அது எப்படி கலர்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சின்ன சின்ன ஃப்ளோரல் டிசைன் மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு ரோஸ் கலரு. இது வந்து பார்க்குறதுக்கு வந்து இந்த பிரிண்ட் வந்து உங்களுக்கு ஒரு கிராண்ட் லுக் தெரியுது. இதில் பாருங்கள், இது வந்து ஒரு ராமர் பச்சை கலரு. ஆனால் வந்து உங்களுக்கு வீடியோவில் ப்ளூ கலராக தெரியுது. நான் இது வந்து நல்லா சூப்பராக ஒரு ஃபங்க்ஷனுக்கெலாம் போடுற மாதிரியான கிராண்டாக தெரியுது பார்க்குறதுக்கு. அதில் வந்து நம்ம டாப் அடித்து போட்டால் சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு சுடிதார் மேட்ச் பண்ணிக்கிற மாதிரியான டிசைனு. இதில் வந்து இந்த லைன் பேண்ட்டாகவும் அந்த ஃப்ளோரல் டிசைனை வந்து நம்ம டாப்பாகவும் போட்டுக்கலாம். கூடவே வந்து ஒரு பிளாக் ஷாலோ இல்லை ஒயிட் ஷாலோ போட்டுட்டா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வந்து இதில் ஒரு 2-3 செட்டு போட்டு விட்ருக்கேன். இது பாருங்கள், இது வந்து ஒரு ப்ளூ, அதாவது நேவி ப்ளூ கிடையாது, கொஞ்சம் லைட் ப்ளூ, அதாவது இங்க் ப்ளூன்னு சொல்லும் இல்லையா, அந்த மாதிரி ப்ளூ கலரு. இது வந்து ஒரு மெரூன் கலரு. இதுவும் அதே மாதிரி தான் சுடிதார் மாதிரி அடிக்கிறதுக்கான பீஸ் தான். சுடிதார் அடிக்கிறதுனால அடிச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து மிக்ஸ் மேட்ச் பண்ணி நைட்டி தைச்சிக்கலாம். அதாவது ஒரு பாதி வந்து இந்த டிசைன்லேயும் ஒரு பாதி அந்த டிசைன்லேயும் மிக்ஸ் பண்ணி நம்ம நைட்டி தைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நைட்டியும் தைக்கலாம். இது வந்து தனித்தனி டிசைன் தான். வந்து இதில் வந்து மேட்செல்லாம் கிடையாது, நார்மல் மெட்டீரியல் தான் போட்டிருக்கேன். இது நைட்டி தைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த டிசைனு. இதுவும் வந்து அதே மாதிரி தான், நம்ம சுடிதார் மாதிரி மேட்ச் பண்ணிக்கிற மாதிரியான டிசைன். இப்போ இது தனியாக நைட்டியாக வைக்கணும் அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு நம்ம ஃப்ளோரல் டிசைனை வந்து நைட்டி தைக்கலாம். அதே மாதிரி இந்த செக்குடு டிசைன் வந்து சின்ன குழந்தைங்களுக்கெலாம் ஃப்ராக் அடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு அடித்தோம்னா. அதனால் வந்து நம்மளுக்கு ஒரு பீஸு கொடுத்துட்டா இன்னொரு பீஸ் வந்து என்ன பண்ணுறதுன்னு இல்லை, நல்லாயிருக்கும். அந்த செக்குடு டிசைனில் ஃப்ராக் அடித்து போட்டோம்னா குழந்தைங்களுக்கு சூப்பராக இருக்கும். வந்து இதில் வந்து அந்த மாதிரி 3 செட்டு போட்டு விட்டுருந்தேன். ஒன்று வந்து மஜந்தா கலரு, இது வந்து நல்ல பியூர் ரோஸ் கலரு. உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டு தெரியாது. இதுவும் வந்து ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான். இப்போ இதோட மேட்சிங் கலர் பாருங்கள். இது வந்து ஒரு க்ரீன் தான், வந்து ஒரு ராமர் க்ரீன் மாதிரி வரும். வந்து உங்களுக்கு கேமராவுக்கு கொஞ்சம் ஒயிட்டாக தெரியுது, பார்க்குறக்கு லைட்டாக தெரியுது. வந்து பிளாக் ஃபேஸில் வெளியில் வந்து அந்த ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரோஸ் கலரு, ஒரு வாடாமல்லியிலே லைட் ரோஸ் அந்த மாதிரியான கலர் இது. இப்போ இது வந்து லைட் ப்ளூ அண்ட் டார்க் ப்ளூ. இதுக்கும் வந்து உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச்க்கு ஒரு மேட்ச் கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ளூவில் நேவி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இதுவும் அந்த மாதிரி தான், நம்ம வந்து சுடிதார் மேட்ச் பண்ணிக்கலாம், இல்லை டாப் அடிச்சுக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு பத்திக் மெட்டீரியல். இது வந்து உங்களுக்கு நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல். உங்களுக்கு வெயிலெலாம் போடுறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். டாப் தைச்சோம்னா வந்து நல்லாயிருக்கும். இந்த கிளாத்தில் டாப் தைக்கிறதுக்காகவே தான் அது வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு ரோஸ் கலர், இது வந்து ராமர் க்ரீன். இதே மாதிரியே வந்து இந்த ஃப்ளவர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வர்ற மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து ஒரு மாங்காய் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு செங்கல் கலர் மாதிரியான மெரூன் கலரு. இதுவும் வந்து ராமர் க்ரீன் தான்.
உங்களுக்கு உள்ளே இருக்கிற டிசைன் மட்டும்தான் வேறு வேறு. இதுலேயே வந்து ஒரு ரோஸ் கலர் இருக்குது. இது வந்து காப்பி பொடி கலர் மாதிரி நல்ல ப்ரௌன் கலரில். இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்ல எடுப்பாக அட்ராக்டிவாக இருக்குது இந்த கலரு. இது எல்லாமே வந்து பத்திக் மெட்டீரியலே வந்து உங்களுக்கு பத்திக் மெட்டீரியல். இப்போ நார்மல் நைட்டி மெட்டீரியல் மாதிரி கிடையாது இது. இது வந்து கொஞ்சம் ரேட்டும் ஜாஸ்தியாக வரும். ஆனால் டாப் அடித்தா வந்து லாங் லைஃப் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு போட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நைட்டி மெட்டீரியல்ஸ் நியூ கலெக்ஷன்ஸ் என்னென்ன டிசைன்ஸில் எல்லாம் வந்திருக்குன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறையா பார்க்கணும்னு நம்மளோட டோமி ஃபேஷன்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.